சின்னத்தலை ஒரு 300 கிராம் வந்துருக்குமா? 100 சின்னத்தலை ஒரு 300 கிராம் வந்துருக்குமா? 100 தோல் நிற்கும் தோழர்களுக்கு ஒரு பெரிய ஹாய். இது யூனிக்காக ஒரு ரிவ்யூ. இந்தியாவோட முதுகெலும்பே கிராமம் தான். அந்த கிராமத்தோட முதுகெலும்பு விவசாயம். நம்ம இப்போ ஒரு அழகான ஒரு சின்ன கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எதுவும் ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறோம்னு வச்சிங்களா? இல்லை, எல்லாருக்குமே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் ஒரு பெரிய ஆசை இருக்கும். அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான் இது. அவனை சுற்றி பார்த்தீங்களா, பச்சை பசேல்னு ஒரு அழகிய கிராமம் இது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒத்திவகங்கிற ஒரு சின்ன கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன பிஸ்னஸை பற்றி பார்ப்போன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஹலோ நண்பா, நம்ம இப்போது சதீஷ் அண்ணனோட மீன் பண்ணி தான் வந்திருக்கோம். அதான் நான் சொன்ன உங்களுக்கு பிஸ்னஸ்ஸு. நல்லா பார்த்தீங்களா நம்ம லொக்கேஷன், அவர் எப்படி வச்சுருக்காரு எல்லாமே. அது அந்த பிஸ்னஸ் பற்றி டீட்டெயிலு எல்லாமே நம்ம அண்ணன்ட்ட போய் கேட்கலாம் வாங்க. சார் இப்போ 5-6 மணிக்கு போட்டால் வரும். காலையில் சாயங்காலம் மட்டும் தான் வரும். மற்ற டைம் எந்த டைம் போட்டாலும் வராது. ஏன் அப்படி? அதுக்கு அந்த டைம் மட்டும் தான் தீங்க எடுக்கும். நீ மற்ற டைமில் போட்டாலும் எடுக்காது. மீன் தெரியாது அப்போ கண்ணு கூட? இப்போ தெரியாது. வேணுன்னா என்னுடைய வீடியோ ஐடி தரேன். நீங்கள் ஐடியில் நைட்டு பார்த்தீங்கன்னா மீன் தெரியும். மேலே கொஞ்சம் ஈத்துக்கு நான் அப்படி விட்டு சுருக்கு உள்ள திருப்பினா அப்படியே தண்ணி விடுவாரு. அப்படியே தண்ணி விடுவாரு. இப்படியே போட்டு எத்தனை எடுக்க முடியாது. அப்படியே லைட்டை மேலே தூங்க. லைட்டை மேலே தூங்க. என்ன சைஸ் வந்துருக்கு? சின்னத்தலை ஒரு 300 கிராம் வந்துருக்குமா? 100 வந்துருக்கும். 100 அதிகமாக இருக்கும்பா. அதிகமாக இருக்கும்டா. 100 அப்போ தண்ணிக்குள்ளே ஆ போதும். ப்ரோ, உங்களை பற்றி உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுங்கள் நம்ம வியூவர்ஸ்க்கு. வணக்கம், என் பேர் சதீஷ். நான் உத்தியோகம் கிராமத்தில் இருக்கேன். இதை எனக்கு ஃபஸ்ட்டு நம்ம கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சூப்பர்வைசராக. ஸோ அந்த சம்பளத்தை வச்சுன்னு ஃபேமிலியை ரன் பண்ணின்னு இது பண்ண முடியல. சரி, சைடில் எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் நிறைய யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணி பார்த்தேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட இடமும் அந்த அளவுக்கு இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் இந்த இடம். இந்த இடத்துல இப்படி ஒரு பயோஃப்ளாக் மெத்தடில் மீன் வளர்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பூராவே யூரோப் கண்ட்ரோல் மூலமாக இது பண்ணுறது. அதனால் நான் அதை பேஸ் பண்ணி இங்கே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கினேன். இதுக்கான கிளாஸ் மயிலாடுதுறையில் கஜேந்திரான்றவர்கிட்ட போய் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அவர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கினேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் யூடியூப் சேனலில் நிறைய பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் போய் கிளாஸ் அட்டன் பண்ணேன். நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும்னா செஞ்சால் தான் அதோடைய விஷயம் என்னன்னு தெரியும். நம்ம எதுவுமே தொடங்காமலேயே இது வந்தால் வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் தொடங்கிட்டு இப்போ இது 4வது மாதம். நான் இன்னும் ஒரு 2 மாதத்தில் என்னுடைய ஃபஸ்ட்டு ஹீல்டு எடுத்துகிட்டு அதோடைய சக்ஸஸை நான் செகண்ட் வீடியோவில் சொல்கிறேன். இது நான் 4 டயாமீட்டரில் தொட்டி அமைச்சு போட்டிருக்கேன். இது எல்லாமே முழுக்க நம்ம தார்பாலின் ஷீட்லேருந்து எல்லாம் டோட்டலாக இந்த 4 டயாமீட்டர் போடுறதுக்கு எல்லோரும் சொல்லுவாங்க 20,000 25,000 இருந்தால் ஆகிடும்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு ஒரு தொட்டிக்கு 50,000 ரூபா ஆச்சு. அதுதான் உண்மையான காஸ்ட்டு. இன்னும் நான் மட்டும் 2 தொட்டி போட்டிருக்கேன். ஒரு தொட்டியில் ஏற்கனவே விட்டு இந்த மீன் எனக்கு சரியாக இதுவாக இல்லாததுனால எடுத்து ஒரே தொட்டியில் விட்டுட்டேன். எல்லா மீனையும் விட்டுட்டு இப்போ அந்த தொட்டியில் வாட்டர் ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு. வாட்டர் ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு இன்னும் நெக்ஸ்ட் வீக்கில் அதிலே மீன் விட்டுருவேன். தொட்டியில் ரூப் சண்டா மீன் 1500 குஞ்சு இருக்குது. இதை ஏரி வவ்வான்னு சொல்லுவாங்க சில இடத்துல. இது ரூப் சண்டா சொல்லி இருக்கிறது. இதில் திலேப்பியான்ற மீனை வளர்க்கலாம். நான் ஆனால் இப்போதைக்கு இதில் இது மட்டும் தான் விட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு திலேப்பியா மீன் இந்த தொட்டியில் விட போகிறேன். நெக்ஸ்ட் வீக்கு அதுவும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இது மீன் பண்ணங்கிற ஒரு பிஸ்னஸ் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. எல்லாருமே பண்ணலாம், வீட்டு மொட்டை மாலில் கூட பண்ணலான்றாங்க. அந்த டவுட்லாம் உங்களுக்கு இருக்கும். எந்த டவுட் உங்களுக்கு இருந்தாலும் அண்ணன்ட்ட கேட்கலாம். அண்ணன் ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். அப்புறம் அண்ணன்ட்ட எனக்கு ஒரு டவுட் இருக்குது, எனக்கு ஒரு சில டவுட்டில் இருக்குது, அதெல்லாம் கேட்போம். இப்போ இதில் எவ்வளோ லாபம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது நம்மளுக்கு யூடியூப் சேனலில் என்ன சொல்கிறாங்க, நம்ம அதை பார்த்து தான் ஸ்டார்ட் பண்ணது. 1 லட்சம் வரும் 1.5 லட்சம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ வராது. எனக்கு தெரிஞ்சு நம்ம போட்ட அதாவது மீன் வாங்குறதுலேருந்து அதுக்கு ஃபுட்டு, அது பராமரிக்கிறது, இதெல்லாம் கரண்ட்டு பில்லு. இதில் மெயின் வந்து 24 ஹவர்ஸ் ஏர்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கணும். அது ரொம்ப மெயின். நம்ம பவர் போயிடுச்சுன்னா இன்வெர்டர் வச்சு ஏர்ரேஷன் இருக்கணும், இல்லைன்னா மீன் வந்து காப்பாற்ற முடியாது. ஸோ ஒரு 40,000-50,000 வரையும் லாபம் வரும்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னும் 2 மாதத்தில் அதையும் உங்களுக்கு கிளியராகவே சொல்லிடுறேன் எவ்வளோ லாபம் வருது. இதுக்கு என்ன மாதிரி ஃபுட்டு போடுறீங்க, அது எவ்வளோ போடணும், அதுக்கு உங்களுக்கு ஃபுட்டுக்குமே நிறைய செலவாகுதா, அது எப்படி? ப்ரோட்டீன் உள்ள ஃபுட்டு தான் சார். ப்ரோட்டீன் வந்து 40% மேலே இருக்கிற ப்ரோட்டீன் ஃபுட்டு தான் போடுறோம். அதாவது வந்து இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது மீனுக்கு 3mmலேருந்து, அதாவது 3mm ஃபுட்டு, 3mm வந்து 60% ப்ரோட்டீன். அதோடைய காஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 kg வந்து 2000 rupees மேலே இருக்குது. 40% ப்ரோட்டீன், அதே 20 kg 2000 rupees. நம்மளுக்கு ப்ரோட்டீன் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும் இது ஃபுட்டோடைய காஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ப்ரோட்டீன் லெவல் கம்மியாகும், ஃபுட்டோடைய காஸ்ட்டும் கம்மியாகும். ஆனால் நம்ம ஸ்டார்டிங்கை என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் ப்ரோட்டீன் 40% ப்ரோட்டீன் நம்ம கரெக்டாக கொடுத்தாலே மீன் நம்ம நினச்ச வெயிட் வந்துடும். இப்போ ஒரு மீன் இப்போ சப்போஸ் நீங்கள் ஈல்டு எடுக்கிறீங்கல்ல, அப்போ ஒரு மீன் என்ன வெயிட் இருக்கும் மேக்ஸிமம்? அதாவது எல்லோரும் சொல்கிறாங்க 1 கிலோ 2 கிலோ. இதில் வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம 3 மாதம் 3.5 மாதத்து மீன் நீங்கள் பார்த்துருப்பீங்க சைஸு. இன்னும் ஒரு 3 மாதத்தில் நான் எடுக்க போகிறேன். மேக்ஸிமம் 1/2 கிலோலேருந்து 3/4 கிலோ மேலே எனக்கு தெரிஞ்சு வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு தொட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500 600 கிலோக்குள்ளே வரும். 1000 மீன் விட்டால் 500 கிலோ, 1500 விட்டால் 750. அதாவது அந்த 1/2 kgன்னு கணக்கு பண்ணால் 750 தான் தாராளமாக நம்ம 40,000-50,000 ரூபாய் கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே ஓகே ஓகே. அப்புறம் இது என்ன மெத்தட் சொன்னீங்க? பயோஃப்ளாக் மெத்தட். இப்போ பார்த்தீங்கன்னா பயோஃப்ளாக் மெத்தடுங்கிறது இஸ்ரேலில் கண்டுபிடிச்ச ஒரு ஃபிஷிங் மெத்தட், அதாவது ஃபிஷ் ஃபார்மிங் மெத்தடு. இதோட பேசிக் கான்செப்ட் என்னென்னா, இந்த மீனோட கழிவு அப்புறம் அந்த தண்ணியோட அழுக்கில் உள்ள பாக்டீரியெல்லாம் சேர்ந்து அந்த அந்த ஒரு ஃபோக்காக உருவாகிடும். அதே மீன்கள் வந்து சாப்பிட்டுக்கணும் திருப்பி. அதனால தான் இதை நிறைய பேர் தேர்ந்தெடுக்காங்க. செலவும் கம்மி. அதாவது நீங்கள் மற்ற ஏரியாவில் வளர்க்குறது அதை விட இந்த பயோஃபோக் மெத்தடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு கம்மியாகும், இடமும் நம்மளுக்கு கம்மியாகும். அதே நேரத்தில் தண்ணியும் நம்மளுக்கு அதிகமாக. பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை வந்து ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இருக்குது. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ரெசிடென்ஷியல் ஏரியாலே இவ்வளோ காம்பேக்டாக வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும்னா எல்லாரும் பண்ணலாமே இல்லை? 4 மீட்டர் டயா தொட்டி வச்சுருக்கீங்க. இதில் வந்து தண்ணி வந்து ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிடுவீங்க. அப்போ எப்படி அடிக்கடி தண்ணி மாற்றணுமா எப்படி? இந்த பயோஃப்ளாகோடைய மெத்தடு தண்ணி வேஸ்ட் ஆகாது இருக்குன்னா இந்த மெத்தடு. அதாவது நம்ம இதை மாற்றணும்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் ஒரு 15 days இல்லை 1 week ஒன்ஸ் கூட ஒரு 10 லிட்டர் தண்ணி ட்ரைன் பண்ணிவிட்டு அந்த 10 லிட்டர் தண்ணி நம்ம ஃபில் பண்ணி பாட்டம் உள்ள தண்ணி எடுத்துட்டு மேலே ஃப்ரெஷ் வாட்டர் விட்டாலும் வேறு எதுவும் இது பண்ண தேவை. அப்போ இந்த மெத்தடில் அப்போ தண்ணியும் நமக்கு நிறையா செலவாகாது. ஏன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா தண்ணி நமக்கு குடிக்க கிடைக்குமான்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது தண்ணி இவ்வளோ கம்மியாக செலவானா நல்லது தானே. இந்த தொட்டிலாம் கூட நீங்களே பண்ணீங்களா எப்படி? இது நாங்களே தான். இப்போது சப்போஸ் இப்போ வேறு யாராவது நம்ம சேனல் பார்த்துட்டு பிஸ்னஸ் பண்ணவங்கள்ட்ட கேட்டால் பண்ணி தரலாமா? அதாவது நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து யாரும் அதை சொல்லலை. இந்த தொட்டி நாங்களே தான் ரெடி பண்ணோம். ஆனால் இப்போது தொட்டி ரெடிமேடாக இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் எங்கே கிடைக்கின்றத அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் முதல்ல உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்களே அவங்கள டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே. இப்போ கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுற ஒரு ஆசை இருக்கும் எல்லாருக்குமே. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். சப்போஸ் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா என்ன ஐடியா வேணாலும் சரி, நாங்கள் வந்து அவைலபிளாக இருக்கோம். நம்ம சேனல் மூலமாக அண்ணனை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த ஃபிஷ் ஃபார்மிங் வைக்க போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு ஐடியா, அதுக்கு என்னென்ன பண்ணணும், அது எல்லாமே கொடுக்குறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும். தேங்க்யூ நண்பா.